இது எப்படி முளைச்சுது? உங்களுக்கு ஆண்டு ஆயிரக்கணக்கான விதை போட்டிருக்கேன். மழை வாங்கி தண்ணி ஒழிச்சாலும் முளைச்சிது. தமிழ்நாட்டை இன்னைக்கு யார் ஆட்சி பண்ணுறான்னு தெரியுமா? முருகன் தானே ஆட்சி பண்ணுறான். ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹால் அண்ட் டிவிஎம். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, ஜாண்டியரில் 5050 டிஏ எடுத்து வந்திருக்கோம். இது மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2020ங்க. வண்டி கூட வர்றது பார்த்தீங்க அப்படின்னாக்கா பம்பரு, டாப்பு ரெண்டும் சேர்த்து தான் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஒரு பேலர் ஓட்டுறதுக்கு எந்த மாதிரி இருக்குமோ வண்டி அந்தளவுக்கு பக்காவாக ரெடி பண்ணி தான் இருக்குது. ஓகேங்களா? பொட்டி, வண்டி எடுத்துகிட்டு ஒரு 2 வீலர் எடுத்துகிட்டு போகிற ஆங்கிளு எல்லாம் தெளிவாக போட்டு வச்சுருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 90% இருக்கும். ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். ஓகேங்களா? வண்டி பற்றி ஐடியா இருந்துச்சு அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். கால் பண்ணி பேசி பாருங்கள். ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து தரதாக தான் சொல்லியிருக்கிறாரு. ஐடியா இருந்துச்சுனாக்கா கஸ்டமருக்கு கால் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது, அதை சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா சேனலோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு உங்கள் வண்டி டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸ் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க, ஃப்ரீ தான். அப்புறம் நிறைய பேர் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.